ரோட்டுக்கு 2 பக்கம் எவ்வளோ பச்சை பசேன்னு அழகாக இருக்குது பாருங்கள். 3 மணி நேரம் ட்ரெக் பண்ண அப்புறம் இந்த மாதிரி டாப் ஒரு வியூ வரும், அழகாக இருக்கும் பார்க்கவே. இது மலையோட சென்டர் பர்சனு, எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள், மிஸ்டோட சேர்த்து. அப்படியே சைட்லேயே நடந்து போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டர் ஃபால் வரும். அந்த வாட்டர் ஃபாலோட சாரல் வந்து உங்கள் ஃபேஸில் அடிக்கும். அப்படியே பாட்டமில் கீழே இறங்கினீங்கன்னா மலையோட பாட்டம் பகுதி ஒரு வாட்டர் ஃபால் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். பக்கத்தில் இந்த சைடு தெரியுங்கன்னா 2 வாட்டர் ஃபால் தெரியும். அந்த 2 வாட்டர் ஃபாலோட தண்ணியும் அதோட அதிர்வு வந்து உங்களுக்கு கீழே வரைக்கும் இருக்கும். சூப்பர் பிளேஸு, டைம் இருந்தால் போய் விசிட் பண்ணுங்கள்.